வெல்கம் டு கிறிஸ்டியன் லிட்ரேச்சர் மீடியா. நான் உங்களுடைய ஜோசப் சுலோகுமார். இந்த வீடியோவில் நான் ஒரு புத்தகத்தை தான் உங்களுக்கு அறிமுகப்படுத்த போகிறேன். அந்த புத்தகத்தை பார்க்குறதுக்கு முன்னால் உங்கள் எல்லாருக்குமே நான் தேங்க்ஸ் சொல்ல கடமைப்பட்டிருக்கேன். நம்முடைய சேனல் 1 வீக்காக வந்து நல்லா க்ரோத்தாக இருக்குது, நிறைய வியூஸ் போகுது. அது மட்டும் இல்லாமல் நம்முடைய முக்கியமான நோக்கமே வந்து புத்தகங்கள் நிறைய வந்து அறிமுகப்படுத்துறது. அப்படி தான் ஒவ்வொரு கிறிஸ்தவர்களும் புத்தகங்களை அதிகமாக வாசிக்க வேண்டும் அப்படிங்கிறதுக்காக தான் நம்முடைய சேனல் தொடங்கப்பட்டுச்சு. நிறைய பேருக்கு நாங்கள் வந்து புத்தகங்கள் கொடுத்துட்ருக்கோம். நிறைய பேரை வாங்க முடியாத இடங்கள்லேருந்து எங்களை தொடர்பு கொள்கிறாங்க. ஒவ்வொருவருக்கும் புத்தகங்கள் வந்து சென்றடைய நாங்கள் உதவி செஞ்சிட்ருக்கோம். அது மட்டும் இல்லாமல் புத்தகங்கள் மட்டும்தான் நம்முடைய வாழ்க்கையில் வந்து நிறைய விஷயங்கள் நமக்கு கற்றுக் கொடுக்கும். வேதாகமத்தை நாம் அதிகமாக புரிந்து கொள்ள புத்தகங்கள் நமக்கு உதவி செய்யும் அப்படிங்கிறத வந்து நான் வந்து ரொம்ப தீர்க்கமாக நம்புகிறேன். அது மட்டும் இல்லாமல் ஒவ்வொரு ரீடர்ஸுக்கும் புத்தகங்கள் சென்றடைய நாங்கள் உதவி செய்வோம் அப்படிங்கிறது தான் நம்முடைய சேனலோட முக்கியமான நோக்கம். இந்த வீடியோவுக்கு போகிறதுக்கு முன்னால் நம்முடைய சேனலை இது வரைக்கும் நீங்கள் யாராவது சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா தயவு செஞ்சு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அது மட்டும் இல்லாமல் இந்த வீடியோவை கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ தான் இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பிரயோஜனமாக இருக்கும். வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். நம்ம பார்க்க போகிற புத்தகம் வந்து நாம் செல்வோம் அப்படிங்கிறதா. இது ரீசெண்டாக வந்து பப்ளிஷ் பண்ணப்பட்டிருக்க புத்தகம். இதனுடைய கண்டென்ட் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, எபிரேயர் நிருபத்தினுடைய விளக்க உரை. இதை எழுதுனது யார் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, வாரன் வெஸ்பி. அதாவது இவர் ஒரு இங்கிலீஷ் ஆத்தர், ரொம்ப ஃபேமஸான ஆத்தர். பி சீரியஸ் அப்படின்னு சொல்லி கிட்டத்தட்ட 150 புத்தகங்களுக்கும் மேலாக இவர் வெளியிட்டிருக்கிறாரு. ஒரு பெரிய கமெண்ட்ரி எழுதியிருக்கிறார். ரொம்ப ஃபேமஸான ஆத்தர். இந்த புத்தகம் வந்து ஒரு ஆங்கில புத்தகத்தை தழுவி எழுதப்பட்ட ஒரு தமிழ் புத்தகம். இதுதான் என்னுடைய ஆங்கில புத்தகம். அதாவது லெட்ஸ் கோ அப்படிங்கிற ஒரு ஆங்கில புத்தகத்திலிருந்து டிரான்ஸ்லேட் செய்யப்பட்டது தான் நாம் செல்வோம் அப்படிங்கிற இந்த தமிழ் புத்தகம். அதுக்காக டிரான்ஸ்லேட் செய்யப்பட்ட புத்தகம் அப்படிங்கிறதுனால வந்து டிரான்ஸ்லேஷன் ரொம்ப கஷ்டமாக இருக்கும் அப்படிங்கிற எந்த ஒரு பிரச்சனையுமே இந்த புத்தகத்தில் இல்லை. ரொம்ப வந்து எளிய தமிழில் வந்து ஒவ்வொரு பாமர மக்களும் புரிந்து கொள்ளும்படியாக எபிரேய நிருபத்தை விளக்கி சொல்லியிருக்காங்க. பார்த்திங்க அப்படின்னு சொன்னால், வேதாகமத்தில் எபிரேய நிருபம் வந்து ஒரு முக்கியமான நிருபம். அதாவது ஒரு சில புத்தகங்கள் வந்து யார் எழுதுனாங்கன்னே தெரியாத புத்தகங்கள், ஒரு சில புத்தகங்கள் நம்முடைய வேதாகமத்தில் இருக்குது. அந்த புத்தகத்தில் எபிரேய நிருபமும் ஒன்று. யார் எழுதுனா அப்படி, அதாவது செர்டைன் ஆத்தர், அதனுடைய ஆத்தர் வந்து யார் அப்படிங்கிறது வந்து இன்றைக்கி வரைக்கும் சரியாக தெரியல. சிலர் சொல்கிறாங்க பவுல், அப்போஸ்தலனாகிய பவுல் தான் அந்த நிருபத்தை எழுதினார் அப்படின்னு சொல்கிறாங்க. கிட்டத்தட்ட இது வந்து கிபி 68 ஆஃப்டர் டெத் 68 எழுதப்பட்டிருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதாவது கலாத்தியர், 2 தீமோத்தேயு, இந்த புத்தகங்கள் எழுதப்பட்ட காலத்தில் தான் எபிரேய நிருபமும் எழுதப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த புத்தகம் வந்து யாரால் வெளியிடப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, இவாஞ்சலிக்கல் லிட்ரேச்சர் சர்வீஸ். இவங்க வந்து சென்னையை தலைமையிடமாக கொண்டு வந்து ரொம்ப வருஷமாக இயங்கிட்டு இருக்காங்க. கடவுளுடைய வார்த்தை வந்து இந்தியாவின் மூலை முடுக்குகளுக்கெல்லாம் செல்ல வேண்டும் அப்படிங்கிறது இவங்களுடைய நோக்கமாக இருக்கிறது. நிறைய புத்தகங்களை வெளியிட்டு கொண்டே இருக்கிறார்கள். அந்த வரிசையில் நாம் செல்வோம் அப்படிங்கிற இந்த புத்தகத்தையும் இந்த வருஷம் ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால், இந்த புத்தகத்தை நம்ம வந்து வாரன் வெஸ்பி எழுதியிருக்கிறார் அப்படிங்கும்போது அவருடைய புத்தகம் வந்து ரொம்ப சிறப்பாக இருக்கும் அப்படிங்கிறத நம்பியே நம்ம இந்த புத்தகத்தை வாங்க முடியும். ஏன் அப்படின்னு சொன்னால், வாரன் வெஸ்பி வந்து போதகர்களுக்கெல்லாம் போதகர் என்று அறியப்படுகிறார். அதாவது நிறைய பைபிளில் இருக்கிற முக்கியமான இன்ஃபர்மேஷன் எல்லாம் கொடுக்குறதுல வந்து வாரன் வெஸ்பி வந்து ரொம்ப எக்ஸலண்ட்டானவர். அவருடைய புத்தகத்தை நம்ம வாசிக்கிறது வந்து, அதுவும் தமிழில் வாசிக்கிறது வந்து நமக்கு கிடச்சிருக்கிற ஒரு பாக்கியம் அப்படின்னு தான் நீங்கள் நினைக்கணும். இந்த புத்தகம் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் எல்லா புத்தக நிலையங்கள்லேயும் கிடைக்கும். அப்படி கிடைக்க முடியாதவங்களும் கூட நீங்கள் எங்களை தொடர்பு கொள்ளும்போது இந்த புத்தகம் உங்களுக்கு கிடைக்கிறதுக்கு நாங்கள் உதவி செய்வோம். இந்த புத்தகத்தில் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் கிட்டத்தட்ட வந்து 150 பேஜஸ் தான் இருக்குது. நீங்கள் வந்து குறுகிய நேரத்தில் கூட வாசிக்க முடியும். இந்த ஆத்தர் என்ன சொல்கிறார் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, நீங்கள் வந்து இந்த நிருபத்தை, அதாவது இந்த புத்தகத்தை நீங்கள் வாசிக்கும் பொழுது பரிசுத்த வேதாகமத்தை நீங்கள் கையில் வச்சுட்டு வாசிக்கணும். ஏன்னா நிறைய பைபிள் ரெஃபரன்ஸை வந்து கனெக்ட் பண்ணி எழுதுகிறாங்க. அதனால் நீங்கள் கண்டிப்பாக பைபிளை வச்சுட்டே நீங்கள் வாசிக்கணும். அப்போ தான் வந்து உங்களால் வந்து இந்த புத்தகத்தை புரிஞ்சிக்க முடியும் அப்படின்னு சொல்கிறாரு. அதாவது பொதுவாக பார்த்தீங்கன்னா, விளக்க உரை அப்படிங்கிறது வந்து ரொம்ப டீப்பாக பைபிள் ஸ்டடி பண்ணுறவங்கள தான் படிக்கணும் அப்படிங்கிறதுக்காக சொல்லுவாங்க. அதாவது நிறைய நம்ம டீப்பாக படிக்கணும் அப்படிங்கிறவங்க தான் இப்போ விளக்க உரையெல்லாம் படிப்பாங்க. ஆனால் இது வந்து இந்த புத்தகம் வந்து விளக்க உரையாக இருந்தாலும் ஒரு ஆவிக்குரிய வாழ்க்கையை நம்ம எப்படி சரியாக சிறப்பாக வாழ வேண்டும் அப்படிங்கிறது வந்து வாரன் வெஸ்பி மிக தெளிவாக சொல்லியிருக்கிறார். ஒவ்வொரு சாதாரண கிறிஸ்தவர்களும் எளிதில் புரிந்து கொள்ளும்படியாக இந்த புத்தகம் எழுதப்பட்டிருக்கு. ரொம்ப வந்து நிறைய படித்தவங்க தான் விளக்க உரை படிக்கணும் அப்படிங்கிறது கிடையாது. இந்த புத்தகம் வந்து சாதாரண மக்களும் வாசிக்கக்கூடிய மொழி நடையில் எழுதப்பட்டிருக்குது. நம்முடைய அன்றாட வாழ்க்கையை வந்து வேத வசனங்களோட அடிப்படையில், அதாவது எபிரேய நிருபத்தின் அடிப்படையில் விளக்கி 4 பார்ட்டாக சொல்லியிருக்கிறார். அதாவது பார்த்திங்க அப்படின்னு சொன்னால், ஃபஸ்ட்டு பார்ட் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, எபிரேயர் 1வது அதிகாரத்துலேருந்து 4வது அதிகாரம் வரைக்கும் ஒரு பார்ட்டு. அதுக்கப்புறமா 2வது பார்ட் என்னன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, எபிரேயர் 5வது அதிகாரத்துலேயும் 6வது அதிகாரத்தையும் சேர்த்துருக்காங்க.
மூணாவது பார்ட் பார்த்திங்கன்னா எபிரேயர் 7வது அதிகாரமும் 10வது அதிகாரமும். கடைசி பார்ட் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா எபிரேயர் 11 இருந்து 13, கடைசி 11லேருந்து 13 வரைக்கும் கொடுத்துருக்காங்க. இந்த 4 பார்ட்டுக்கும் ஒவ்வொரு தலைப்பு கொடுத்து அந்த தலைப்பை வந்து ரொம்ப ஈஸியாக நம்ம வந்து புரிந்து கொள்ளும் விதத்தில் கனெக்ட் பண்ணியிருக்காங்க. அதுதான் இந்த புத்தகத்தில் இருக்கிற சிறப்பு. நிறைய வந்து முக்கியமான விஷயங்கள் நிறைய சொல்லப்பட்டிருக்கு. இயேசு கிறிஸ்து யார், இயேசு கிறிஸ்து எதற்காக வந்தார், இயேசு கிறிஸ்து யாருக்கெல்லாம் மேலானவர் பார்த்திங்க அப்படின்னு சொன்னால் இயேசு கிறிஸ்து தேவ தூதர்களுக்கெல்லாம் மேலானவர், இயேசு கிறிஸ்து தீர்க்கதரிசிகளுக்கெல்லாம் மேலானவர், மெல்கிதேசேக்கின் ஆசாரிய முறைமை அந்த மெல்கிதேசேக்கும் மேலானவர் அப்படின்னு சொல்லி நிறைய வந்து இன்ஃபர்மேஷனை கொடுத்துருக்காங்க. ஆபிரகாம், மோசே இவர்களுக்கெல்லாம் மேலானவர் அப்படின்னு சொல்லி இந்த எபிரேய நிருபம் வந்து ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு புத்தகம். அந்த புத்தகத்தை இந்த புத்தகத்தோடு நீங்கள் வாசிக்கும் பொழுது வந்து உங்களுக்கு வந்து நிறைய வந்து இன்ஃபர்மேஷன் கிடைக்கும். எபிரேய நிருபத்தை பற்றி நீங்கள் அதிகமாக புரிந்து கொள்வதற்கு இந்த புத்தகம் ரொம்பவே ஹெல்ப் பண்ணும். அது மட்டும் இல்லாமல் நம்முடைய அன்றாட கிறிஸ்தவ வாழ்க்கை எப்படி கட்டமைக்கப்பட வேண்டும், எப்படி விசுவாசத்தின் மீது கட்டமைக்கப்பட வேண்டும், எப்படி இயேசு கிறிஸ்துவின் மீது கட்டமைக்கப்பட வேண்டும் அப்படிங்கிற நிறைய தகவல்கள் இந்த புத்தகத்தில் கொடுக்கப்பட்டிருக்குது. கண்டிப்பாக இந்த புத்தகம் உங்களுக்கு ரொம்பவே பிரயோஜனமாக இருக்கும். இந்த புத்தகம் உங்களுக்கு வேணும் அப்படின்னு சொன்னால் நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள், எங்களை தொடர்பு கொள்ளுங்கள். நீங்கள் இந்த உலகத்தில் எந்த மூலையில் இருந்தாலும் இந்த புத்தகம் உங்களுக்கு வந்து சேர நாங்கள் உதவி செய்வோம். அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு இங்கிலீஷில் வேணும் அப்படின்னு சொன்னால் கூட நீங்கள் லெட்ஸ் கோ அப்படிங்கிற இந்த ஆங்கில புத்தகத்தை கூட நீங்கள் வாசிக்க முடியும். இந்த புத்தகம் வந்து கிட்டத்தட்ட உங்களுக்கு 100 பேஜஸ், ஆல்மோஸ்ட் 100 பேஜஸ் தான் இருக்குது. ஆனால் உங்களுக்கு தமிழில் டிரான்ஸ்லேட் பண்ணப்பட்ட புத்தகம் வந்து 150 பேஜஸ் இருக்குது. இதனுடைய விலை எவ்வளோ அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா 120 rupees அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. அதனுடைய ஆங்கில புத்தகம் வந்து 90 rupees கொடுத்துருக்காங்க. ரெண்டுமே வந்து இவாஞ்சலிக்கல் லிட்ரேச்சர் சர்வீஸ் பப்ளிஷ் பண்ண புத்தகம். உங்களுக்கு இதனுடைய பேப்பர் குவாலிட்டி, அதுக்கப்புறமா அதனுடைய ஃபாண்ட்டு எல்லாமே வந்து எக்ஸலண்ட்டாக இருக்கும். பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் நான் அதில் பின் இணைப்பாக கூட நான் உங்களுக்கு அதனுடைய ஃபாண்ட் சைஸ் எப்படி இருக்குன்னு நான் உங்களுக்கு காட்டுறேன். பேப்பர் குவாலிட்டி உங்களுக்கு நல்லா இருக்குது, ஃபாண்ட் சைஸும் உங்களுக்கு நல்லா இருக்குது, ட்ரான்ஸ்லேஷனும் எக்ஸலண்ட்டாக இருக்குது. அதனால் நீங்கள் கண்டிப்பாக வந்து இந்த புத்தகத்தை வாங்கி வாசிக்கணும் அப்படிங்கிறது என்னுடைய தாழ்மையான வேண்டுகோள். இயேசு கிறிஸ்துவை பற்றி நாம் அதிகமாக புரிந்து கொள்ள இந்த புத்தகம் கண்டிப்பாக நமக்கு உதவி செய்யும் அப்படிங்கிறதுல எந்த சந்தேகமும் இல்லை. இந்த வீடியோ உங்களுக்கு பிரோஜனமாக இருந்துச்சுன்னா இது உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். ஏதாவது கருத்துக்கள் கேள்விகள் இருந்தால் கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி அந்த பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். தேங்க்யூ ஃபார் வாட்சிங் திஸ் வீடியோ.